ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காரோடைய இன்ஜின் பெட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இன்ஜின் பெட் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, இதனால் வந்து இன்ஜின் பெட் இருக்குது, இப்போ அது இல்லைனா என்ன ஆகும், இப்போ அதோட லைஃப் டைம் என்ன, அதோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு இன்ஜின்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் பெட்ஸ் வந்து 2 or 3 இருக்கும். சப்போஸ் அந்த இன்ஜினுடைய சிசி ப்ளஸ் அதோடைய சைஸை பொறுத்து. இப்போ சின்ன வெஹிக்கிள்க்குனா ஒரு 2 இன்ஜின் பெட் இருக்கும். இப்போ அதே பெரிய சிசி அதிக சிசி அப்படின்னா அதுக்கு வந்து 3 இன்ஜின் பெட் இருக்கும். ப்ளஸ் கியர் பாக்ஸ் பெட் இருக்கும், கியர் பாக்ஸுக்கும் பெட் இருக்கும். ஏன்னா அது ஸ்டாண்ட் பண்ணுறது கியர் பாக்ஸில் தான் ஸ்டாண்ட் பண்ணும். இன்ஜினும் சரி கியர் பாக்ஸும் சரி அது செட்டாக தான் வந்து நம்ம ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இன்ஜின் பெட் யூஸ் ஆகும். அப்போ ஒவ்வொரு இன்ஜின் பெட்டுமே வந்து லெஃப்ட் சைடில், அதாவது அந்தந்த எங்கே கேப் இருக்கோ எங்கே ஃபிட் பண்ண முடியுமோ அதோட வைப்ரேஷனுக்கு எதுக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அலைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இன்ஜின் பெட்னால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இன்ஜின் வந்து உக்காடுறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் அப்படியே நம்ம அந்த சேஸஸில் வந்து வைக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு பெட்டு, அதாவது அதுதான் அந்த இன்ஜின் பெட்டு தான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கோல்டுடைய இன்ஜின் பெட்டு. பாருங்கள், உங்களுக்கு நான் கிளியராக காமிக்கிறேன். இதோ இது பாருங்கள், இந்த இதில் தான் வந்து அந்த ஹோல்ஸில் நெட்டு போட்டு இந்த இன்ஜின் இது வந்து லெஃப்ட் சைடு இந்த ரைட் சைடு அந்த மாதிரி வரும். இப்போது இப்படி வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வரும்போது அந்த இன்ஜினோட ஒரு சைடு நெட் இங்கே, இன்னொரு சைடு இங்கே நெட் இப்படி வரும். இப்போ இன்ஜின் வந்து வைப்ரேட் ஆகும் எப்படியும், ஏன்னா அவ்வளோ பவர் வந்து அதில் வந்து ரன் ஆகுது. இப்போ வைப்ரேட் ஆகும் பொழுது உங்களுக்கு அதோடைய வைப்ரேஷன்ஸ் எல்லாமே இந்த பெட்டில் தான் போய், அதாவது இந்த ரப்பரில் தான் போய் வந்து இந்த ரப்பர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த ஃபுல் வைப்ரேஷனுமே அந்த 2 பெட்டு ப்ளஸ் கியர் பாக்ஸ் பெட்டு அதில் தான் வந்து ஃபுல் வைப்ரேஷனும் இருக்கும். அந்த எல்லா வைப்ரேஷனும் இதில் வந்து அப்சர்வ் ஆன அப்புறம் நமக்கு வந்து உள்ளே இருக்கிற நம்ம பேசஞ்சர்ஸ்க்கு வந்து தெரியாது, அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகமாக தெரியாது. சப்போஸ் இன்ஜின் பெட் வந்து போயிடுச்சு, அதாவது இந்த ரப்பர் அதோட திறன் போயிடுச்சு அப்படின்னா தான் வந்து இன்ஜின் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா கட்ட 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 கட்டன்னு அப்படியே உங்களுக்கு அந்த சவுண்டு, இந்த ரப்பர் போய் இதில் இந்த இதெல்லாம் வந்து போய் அதில் இடிக்கிற சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்கும். ப்ளஸ் வந்து ஸ்மூத்தான டிரைவ் இருக்காது. அது என்ன சொல்கிறது, ஒரு இன்ஜின் சவுண்டு வந்து கட கடன்னு கேட்கும். நாய்ஸ் வந்து ரொம்ப ட்ரைவ் பண்ண முடியாத அளவுக்கு வரும். மினிமம் வந்து 5 to 7 years வந்து அதோட லைஃபு. நம்ம குவாலிஸோடைய ஃப்ரண்ட் இன்ஜின் சேர்ஸ், அதாவது பானட் ஓப்பன் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு எங்கே இருக்குன்றது இன்ஜின் பெட்டை காமிக்கிறேன். டோட்டல் இன்ஜின் செட்டப் இது வந்து இன்ஜின் அப்படியே ஃபுல் பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு இன்ஜின் பெட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். இதோ இதுதான், இதுதான் வந்து அதோடைய இன்ஜின் பெட்டு. லைட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பீஸ், அதாவது இந்த நட்டு தெரியுதுங்களா, இது வந்து இன்ஜின், அதாவது இந்த பாடி பீஸ் வந்து இன்ஜின்லேருந்து வந்து இந்த பெட்டில் வந்து உட்காந்துருக்கு. இது வந்து பெட்டு, இன்ஜின் பெட்டு, அந்த நட்டு. சரி, இது லெஃப்ட் சைடில் கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ நான் ரைட் சைடு உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன். இதோ இங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து இன்ஜின் பெட்டு. இங்கே தெரியுது பாருங்கள். ஸோ இது வந்து இந்த கிளாம்ப் வந்து இன்ஜினை பிடிச்சிட்ருக்கும். சாரி, இந்த கிளாம்ப் வந்து இன்ஜின்லேருந்து வர்றது. இது வந்து இந்த பெட்டில் உட்கார வச்சு இங்கே டைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த கரெக்டாக டைட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஹோல் செட்டப்புடைய இது வந்துமே அந்த வைப்ரேஷன் இந்த பெட்டுக்குள்ளேயே போயிடும். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ அதோட வைப்ரேஷன்ஸ் கொஞ்சம் பாருங்கள், எந்த அளவுக்கு வைப்ரேட் ஆகுது தெரியுதுங்களா? இதோ இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், வைப்ரேஷன்ஸ் வந்து இருக்குது. நகர்ந்து பாருங்கள். இப்போ வந்து ஃபுல் வைப்ரேஷனுமே வந்து இந்த இன்ஜின் பெட்டுலேயே வந்து உள்ளே போய்டும். இங்கே இருக்குது இன்ஜின் பெட். அந்த இன்ஜின் பெட்டுக்குள்ளேயே அந்த வைப்ரேஷன்ஸ்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதை அப்சர்வ் பண்ணி மிச்சம் இருக்கிறதா வந்து நம்ம பாடிக்கு வரும். இதோ இங்கே பாருங்கள், என் கையுமே நடுங்கும்.
அந்த பாடி மிச்சம் இருக்க வைப்ரேஷன்ஸ் தான் இங்கே வரும். இந்த சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா அது இந்த டூம் ஆடுறது உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே, அந்த அளவுக்கு வைப்ரேஷன்ஸ் இருக்குது. இந்த இன்ஜின் பெட் இங்கே இருக்கிறது. அந்த இன்ஜின் பெட் அதோடைய வைப்ரேஷன்ஸ் இது வந்து வாங்கிக்கும். இதே மாதிரி கியர் பாக்ஸ் பெட்டு வந்து இருக்கும். கியர் பாக்ஸ் பெட் வந்து சரியாக விசிபிளாக இருக்காது உங்களுக்கு. ஸோ அதனால் நான் உங்களுக்கு வந்து காமிக்கல. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன், அதாவது இந்த இன்ஜின் பெட்டோடைய இன்ஃபர்மேஷன் கெயின் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சர் வீடியோஸ்க்கு பெல் பட்டன் ஆகிடுச்சுக்கோங்க. தேங்க்யூ.